Example number 2.26. Find the quotient. 2 into cos 9 pi by 4 plus I sin 9 pi by 4 divided by 4 into cos minus 3 by 2 plus I sin minus 3 pi by 2 in rectangular form. ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பர் இங்க கொடுத்திருக்காங்க. ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பரும் போலார் ஃபார்ம்ல இருக்கு. அந்த போலார் ஃபார்ம் கூட என்ன ஐடியாவை யூஸ் பண்ணிருக்குன்னா டிவிஷன்ங்கிற ஐடியாவை யூஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பரையும் ஒரே காம்ப்ளெக்ஸ் நம்பரா மாத்தி அதுவும் ரெக்டாங்குலர் ஃபார்ம்ல ஆன்சரா கொண்டு வந்து காமி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக கொடுத்திருக்கிற காம்ப்ளெக்ஸ் நம்பரை நான் எடுத்துக்கிட்டேன். இதான் கொடுத்திருக்கிற காம்ப்ளெக்ஸ் நம்பர். ஸோ காம்ப்ளெக்ஸ் நம்பர் போலார் ஃபார்ம்ல இருக்கிறத வந்து எப்படி ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரா போலார் ஃபார்ம்ல மாத்திக்கிறதுனா நம்ம மாடுலஸை டிவைட் பண்ணிக்கணும். 2 divided by 4. அப்போ இதை வேணா சிம்பிளிஃபை பண்ணி 1/2 எழுதிக்கலாம். அப்புறம் இந்த காஸ் சைன் அந்த ஆர்குமெண்ட் பார்ட் இருக்கு இல்லையா, ஆர்குமெண்ட் பார்ட் டிவிஷன்ல இருக்கும்போது ஒரு ஆங்கிள் இருந்து இன்னொரு ஆங்கிளை சப்ராக்ட் பண்ற மாதிரி எழுதிக்கணும். அப்போ காஸ் ஃபர்ஸ்ட் ஆங்கிள் நியூமரேட்டர்ல இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஆங்கிள் மைனஸ் டினாமினேட்டர்ல இருக்கிறது தான் செகண்ட் ஆங்கிள். அதுல ஒரு மைனஸ் இருந்ததுனால நான் பிராக்கெட் போட்டு எழுதியிருக்கேன். பிளஸ் ஐ சைன் அதே மாதிரி தான் இருக்கும். அப்போ 9 pi by 4 மைனஸ் மைனஸ் 3 pi by 2. ஓகே, இப்போ ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பரா ஆர் இதுல போலார் ஃபார்ம்ல இருந்ததை ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரா மாத்திட்டோம். ஓகே, இதை சிம்பிளிஃபை பண்ணிப்போம். அப்போ 1/2 இன்டு காஸ் இது 9 pi by 4 பிளஸ் 3 pi by 2 ஆயிடும். மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் பிளஸ் ஐ சைன் 9 pi by 4 plus 3 pi by 2 ஆயிடுச்சு. இந்த ரெண்டுக்கும் LCM எடுத்துப்போம். அப்போ 1/2 cos LCM வந்து 4. அப்போ 4 வேணும்னா 2 ஆல மல்டிப்ளை பண்ணிக்கணும். 2 ஆல மல்டிப்ளை பண்ணா 6, 6 9 ஆட் பண்ணா 15. அதனால LCM எடுத்தீங்கன்னா 15 pi by 4 வந்துடும். plus I sin 15 pi by 4 வந்துச்சு. ரைட்டா, 1/2 into cos இந்த 15 pi by 4 இதுல வந்து பாத்தீங்கன்னா இது more than 90. இது எப்படி more than 90 less than 90னா நியூமரேட்டரும் டினாமினேட்டரையும் கம்பேர் பண்ணாலே தெரிஞ்சிடும். டினாமினேட்டர் நியூமரேட்டரோட அதிகமா இருந்தா less than 90 இருக்கும். எப்பவுமே நியூமரேட்டர் அதிகமாயிடுச்சுன்னா அது கிரேட்டர் தான் 90 ஆயிடும். இந்த கிரேட்டர் தான் 90 வர இடத்துல எல்லாம் போன ப்ராப்ளத்துல சொன்ன மாதிரி ரெண்டு பார்ட்டா பிரிக்கணும். ஒரு பார்ட் வந்து அந்த குவாட்ரண்டோட கார்னர்ல இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் த வேல்யூவா வரணும். பேலன்ஸ் இருக்கிறது அது பிளஸ்ல வந்தாலும் சரி மைனஸ்ல வந்தாலும் சரி 90 அல்லது 90 விட லெஸரா வரணும். இந்த மாதிரி பேட்டர்ன்ல இந்த ஆங்கிள்ஸை நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கணும். அப்போ கன்வெர்ட் பண்றதுக்கு நான் என்ன பண்றேன்னா ஃபர்ஸ்ட் 15 எடுத்துக்கிறேன். அதை எதால டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா 4 ஆல டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ டிவைட் பண்ணி கோஷன்ட் அண்ட் ரிமைண்டர் கண்டுபிடிச்சிக்கிறேன். இது வந்து 3 டைம்ஸ் போகும், 12. பேலன்ஸ் வந்து 3. அப்போ இந்த கொடுத்திருக்கிற ஃபிராக்ஷன் 15/4 எப்படி எழுதலாம் அப்படின்னா கோஷன்ட் பிளஸ் ரிமைண்டர். இந்த ரிமைண்டர் எப்போ கிடைச்சதுன்னா 4 ஆல டிவைட் பண்ணும்போது கிடைச்சது. இப்படி எழுதிக்கலாம். இப்படி எழுதினதுக்கு அப்புறம் இந்த பார்ட்டை நான் கம்பேர் பண்ண சொன்னேன். கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்கணும்னு சொன்னேன்னா இங்க என்ன இருக்கோ அதோட அதுல பாதி இருக்கணும் அல்லது பாதியை விட கம்மியா இருக்கணும். இங்க இருக்கிறதுல பாதியை விட அதிகமா வந்துடக்கூடாது, பாதியை விட கம்மியா வரணும். அதனால இப்போ இது பாத்தீங்கன்னா மேல 3 இருக்கு, கீழே 4 இருக்கு. அப்போ 3ன்றது என்ன ஆகும்னா இதுல இருக்கிற ஆஃப் டைம்ஸோட அதிகமா வந்துருச்சுன்னா மோர் தென் 90 ஆயிடும். அதனால என்ன பண்ண போறேன்னா இதை லெசர் வேல்யூவா மாத்த போறேன். மாத்துறதுக்கு என்ன பண்றேன்னா பாருங்க, சிம்பிள் இதுல 1 ஆட் பண்ணிடுங்க.
ஒன்று ஆட் பண்ணால் 4. இங்கே இருக்கிற சைனுக்கு ஆப்போசிட் சைன் போடுங்க மைனஸ். இந்த ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் என்னது 4 3. 4ல் 3 சப்ராக்ட் பண்ணால் 1 வரும். டினாமினேட்டர் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதுங்க. இதை திருப்பி வந்து எல்சிஎம் எடுத்து சிம்பிளிஃபை பண்ணி பாருங்க, இதான் வரும். 4 4s are 16. 16 minus 1 வந்து 15. அப்போ 15/4. இப்போ நான் எழுதியிருக்கும் போது கீழே 4 இருக்கு, மேலே 1 இருக்கு. 4ல் பாதினா 2, அப்போ 2 விட கம்மியாக வந்திருக்கு. அப்போ இந்த ஆங்கிள் எதை மீன் பண்ணா less than 90 மீன் பண்ணும். இப்படி தான் இதுக்கு ஒரு ஷார்ட்டாக நம்ம கால்குலேட் பண்ணுறது வச்சுக்கலாம். அப்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிறதுல நம்ம என்ன பண்ணோம் 15/4 எடுத்துட்டோம். அப்போ இதோட நீங்கள் என்ன சேர்த்து எழுதணும்னா இங்கே பை இருக்குது, அதனால் இதோடையும் பையை சேர்த்து எழுதுங்க. அப்படி எழுதுனா 4π. வந்திருக்க சைன் மைனஸ், இதோட ஒரு பையை சேர்த்தோன்னா π/4. இதே தான் செகண்ட் பார்ட்டுக்கும் எழுதுகிறோம். ப்ளஸ் I sin 4π மைனஸ் π/4. நம்ம இப்போ குவாட்ரண்ட்டாக பிரிச்சுட்டோம். அதுலேயும் செகண்ட் பார்ட் வந்து less than 90 வர மாதிரி கொண்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு ட்ரிக்னாமெட்ரிக்கல் டேபிள் வேல்யூ யூஸ் பண்ணி ஆன்சர் எழுத போகிறேன். அப்போது 1/2 இன்ட்டு, இப்போ இந்த 4π எங்கே இருக்கும்? இது 0, இது π/2, இது π, இது 3π/2, இது 2πன்னு வரும். அப்போ பார்த்தீங்கன்னா 0 π 2π 3π. 3πன்றது இந்த இடத்துல வரும். நம்ம 4πங்கிறது இங்கே வந்துடும். ரைட்டா? 0 2π 4π இதெல்லாம் இங்கே இருக்கும். 0 2π 4π 6π 8π இப்படி போகும். இங்கே வந்து 1π 3π 1 5 இது ஆட் நம்பர்லாம் இந்த பக்கம் வரும், ஈவன் நம்பர்லாம் இந்த பக்கம் வரும். ரைட். நமக்கு என்ன இருக்குன்னா 4π மைனஸ், பிளஸ்ன்னா ஆன்டி கிளாக் வைஸில் போகணும், மைனஸ்னா கிளாக் வைஸில் வரணும். நமக்கு இப்போ மைனஸ்னு இருக்கு, அதனால 4π மைனஸ்னா இங்கே வந்துடும். அப்போ நம்ம எடுத்துக்கிட்ட காம்ப்ளெக்ஸ் நம்பர் எங்கே இருக்குன்னா 4th குவாட்ரண்ட்ல இருக்கு. 4th குவாட்ரண்ட்ல எதெல்லாம் பாசிட்டிவ்? காஸ் பாசிட்டிவ், அதுக்கப்புறம் சீக்கண்ட் பாசிட்டிவ். காஸ் பாசிட்டிவ், சீக்கண்ட் பாசிட்டிவ். அப்போ காஸ்ன்னு இருந்தால் ப்ளஸில் எழுதிக்கலாம், சீக்கண்ட் இருந்தால் ப்ளஸில் எழுதிக்கலாம். இங்கே காசுன்னு தான் இருக்குது, அதனால காசு ப்ளஸில் எழுதிக்கிட்டேன். அப்போது அந்த 4π மைனஸோட வேலை முடிஞ்சிருச்சு. பேலன்ஸ் இருக்கிறது வந்து π/4 ப்ளஸ் I sin I எழுதிட்டேன். அதே மாதிரி இந்த 4π மைனஸ்ன்றது 4th குவாட்ரண்ட். காசு இருந்தால் ப்ளஸில் எழுதிக்கலாம், சீக்கண்ட் இருந்தால் ப்ளஸில் எழுதிக்கலாம். நம்மகிட்ட இருக்கிறது சைனுன்னு இருக்குது, அப்போது மைனஸில் எழுதணும். அதனால் மைனஸ் சைன். பேலன்ஸ் இருக்கிற ஆங்கிள் வந்து π/4. ஸோ நம்ம less than 90 கன்வெர்ட் பண்ணிட்டோம். இதுக்கு 1/2 cos 45. cos 45ன்றது என்னது? 1/√2 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். sin 45ன்றது என்னது? 1/√2. அப்போது நமக்கு என்ன ஆன்சர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த √2 வேணால் இதோட சேர்த்து எழுதிக்கலாம். அப்போது 1/2√2. அப்போ இதை எழுதிட்டோம்னா பேலன்ஸ் இருக்கிறது நியூமரேட்டர் மட்டும்தான். அப்போ 1 மைனஸ் ஐன்னு இருக்கு, 1 மைனஸ் ஐ. இதை காம்ப்ளெக்ஸ் நம்பர்னு எழுதலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரேடிக்கல் சைன் வந்து டினாமினேட்டர்ல இருந்தால் அதை நியூமரேட்டருக்கு சேஞ்ச் ஓவர் பண்ணி எழுதுவாங்க. அப்போ சேஞ்ச் ஓவர் பண்ணி எழுதணும்னா இந்த ரூட்டை இங்கே ரிமூவ் பண்ணணும்னு அர்த்தம். ரூட்டை ரிமூவ் பண்ணணும்னா இன்னொரு ஒரு √2 வந்தால் தான் ரிமூவ் ஆகும். அதனால மல்டிப்ளை த நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர் பை √2. அப்போ மேலே √2 வந்துடும், கீழே அந்த √2 இன்ட்டு √2 வந்து 2ன்னு ஆகிடும். அந்த 2 இன்ட்டு 2 வந்து 4ன்னு ஆகிடும். பேலன்ஸ் இருக்கிறத அப்படியே எழுதியிருக்கு. ஸோ இந்த 3 பேட்டர்னில் எப்படி எழுதினாலும் ஓகே.